ஹலோ உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெஸ்ட்டு டீம் மொத்தம் ரூப் அளவு பார்த்தீங்கன்னா 50 அடி. அதில் 10 அடி மட்டும் விட்டுட்டு மீதி ரூப்பை கட் பண்ணிகிட்ருக்கோம். என்னக்கா அப்படியே ஜேசி வச்சு நம்ம தள்ளிடலாம். ஓகே, உங்களுக்கும் இது போல் பில்டிங் இந்த டேமேஜ் இல்லாமல் நாங்கள் கட் பண்ணி தரோம். ஏதாச்சும் வேறு இருந்தால் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.